வெல்கம் பேக் டு சிஎஸ்கே தமிழன் வெட்டி டிப் சேனல். ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒன்றும் கிடையாது நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி அதான் அலோக் மாமா வாங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் கொடுத்துருக்கோங்க, ஷேர் கொடுத்துருக்கோங்க, மறக்காம சிஎஸ்கே தமிழ் வெட்டி டிப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ வாங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அலோக்கை வாங்கிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி 605 டைமண்ட் ஒன்று கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது மக்களே, நம்ம லெவலப் பாஸ் போட்டோம். அந்த லெவலப் பாஸ் போட்டதில் எனக்கு இவ்வளோ டைமண்ட் கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ டைமண்ட் வச்சு நம்ம அலோக்கை வாங்கிடலாம். ஓகே, இதுதான் இன்றைக்கான கண்டென்ட்டு. எனக்கு இது எப்படின்னு எனக்கு ஒரு நிமிஷம் வாங்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். ஸ்கைலர் வாங்கலாம், யாரை வேணால் வாங்கலாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யாரை வாங்கணும்னு ஃபஸ்ட்டு நீங்களே சொல்லிடுங்கப்பா. எனக்கு அலோக் தான், ஆனால் எனக்கு எப்பவுமே அலோக்கு. ஸோ நம்ம வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆகும்போது அலோக் மாமாவை வாங்கி விடுவோம். இன்னும் 5 4 3 2 1 அலோக் பர்ச்சேஸ் அப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நம்ம அலோக் கேரக்டரை உண்மையிலேயே வேறு லெவலு மக்களே அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், க்ரீன் அப்படின்னு நம்ம காமிச்சிது, இதையும் வாங்கிடுவோம். ஓ பாய்ஸா அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கியாச்சு. ஃபஸ்ட் நம்ம அலோக்கு டெவலப் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு பண்ணிடலாம். ஃபஸ்ட் நம்ம இதெல்லாம் கிரேட் ஒன்று ஓப்பன் பண்ணி விட்ருவோம். ஃபிஸ்ட் பவரை எக்யூப் பண்ணிடுவோம். சும்மா வேறு லெவலில் இருக்கார் நம்ம அலோக் மாமா. இவர் வாங்கணும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் நான் வாங்கிட்டேன். ஸோ எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். சும்மா வேறு லெவல் ஓப்பி. நமக்கு அந்த சட்டை கிடச்சிது, அதுவும் வேறு லெவலாக இருக்குது. ஸோ ஃபைனலாக இதுதான் நிறைய பேருக்கு ட்ரீமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் யாருக்கு கிடச்சா வேண்டான்னு சொல்லுவாங்கங்க. ஓகேவா, உண்மையிலே தரமாக செஞ்சாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப்.